ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ஃபஸ்ட்டு வீடியோட கண்டினியூ தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம இது ஃபுல்லாக நம்ம எடுத்துட்டோம் இல்லையா? இப்போ இந்த தண்ணியில் நம்ம அலசிட்டோம்னா அந்த மண் அது ஃபுல்லாக எல்லாம் போயிடுங்க. இப்போ நமக்கு நல்லாவே தெரியும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னுட்டு. இப்போ வாங்க இது எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணிடலாம். ஏன்னா 1 2ன்னா நம்ம அப்படியே சும்மா அப்படியே கழுவிடலாம். இப்போ பாருங்கள், இந்த எப்படி ப்ராசஸ் பண்ணுறோன்றத நல்லா டீட்டெயிலாக காட்டணும். ஏற்கனவே நம்ம வீடியோஸ் போட்டிருப்போம். இருந்தாலும் நம்ம வந்து இங்கே பாருங்க எடுக்கும்போது அடிபட்டுருச்சு. இப்போ இதை நம்ம நல்லா ட்ரை பண்ணிட்டோம்னா ஒன்றும் நல்லாயிடுங்க. இது கலர் மாறி வந்திருக்குது ஒன்று எடுக்கும்போது. இப்போ நம்ம டீட்டெயிலாக காட்டணுன்றதுக்காக தான் இப்போ திரும்ப இப்போ நமக்கு இந்த பவுல் ஃபுல்லாக நமக்கு வந்திருக்குதுங்க. இப்போ அடுத்து என்ன ஸ்டெப் இதுன்னா, இதை வந்து இந்த ரூட்டு நம்ம எப்போவுமே வந்து பேக்கிங் பண்ணுவோம் இல்லையா, அதே போல் தாங்க. இப்போ இந்த லீஃப் இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு இதெல்லாம் நம்ம கட் பண்ணி வச்சிடணுங்க. கொஞ்சம் நம்ம நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம சேலுக்கு கொடுக்க வேண்டியதான். அந்த குட்டி குட்டி பல்ப்ஸ் இதெல்லாம் வந்ததெல்லாம் இந்த பாருங்கள், இது விழுந்துருச்சு. இது போல் தொட்ட உடனே பேக்கிங் போகும்போது நமக்கு என்ன ஆகும், அது வேஸ்ட்டு தான். இதை சும்மா மண்ணில் போட்டுட்டோம்னா அது அப்படியே முளைச்சிக்கோங்க. போன வாட்டி நான் என்ன பண்ணேன்னா, இது போல் இருக்கிற குட்டி குட்டி பல்ப்ஸ் எல்லாம் வெளியே வந்துருச்சுங்க. இது போல் அந்த பல்ப்ஸ் எல்லாம் நட்டு வச்சது தாங்க இப்போ இது போல் வந்திருக்குது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு காம்போ ஒன்று கொடுத்தோம் இல்லையா எல்லாருக்கும், அதுலேயும் வந்து இதை பாருங்கள், இப்போ இது போல் குட்டியாக இருக்குது பாருங்கள். இது போல் உள்ளதையெல்லாம் நான் என்ன பண்ணிட்டேன், பாட் பண்ணதுனால தான் இப்போ நமக்கு இது போல் பல்ப்ஸ் நமக்கு கிடச்சிருக்குது. இங்கே பாருங்கள், இது போல் நமக்கு கிடச்சிருக்குது. சரிங்களா? இப்போ இது திரும்ப ஆகி நம்ம என்ன பண்ண போகிறோம், நட்டு வச்சுட்டு இதுதான் நம்ம சேல் கொடுக்க போகிறோம். இந்த பல்ப்ஸ் தான் சேல் கொடுக்க போகிறோம். இதுதான் மதர் பல்புங்க. இது நிறைய பேருக்கு தெரியல, பை நேச்சர் இப்படி தான் இருக்கும். சரிங்களா? இதே இன்னொரு முறை நம்ம வாஷ் பண்ணிடலாமுங்க. அகைன் இன்னொரு தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிடலாம். ஏன்னா அதில் மண்ணெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும் இல்லையா? இதே பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குது. இது ஃபுல்லாக மண்ணெல்லாம் இருந்ததுன்னா அந்த பல்ப்ஸ் வந்து சீக்கிரம் நமக்கு டேமேஜ் ஆகிடும். இதுதான் வந்து பதப்படுத்துறதுன்னு சொல்கிறோம் இல்லையா? நம்ம எடுத்தோன்னே இன்றைக்கி எடுத்து இத்தனை பல்ப்ஸ் நம்ம உடனே போகுமா? அப்பப்போ தானே கேட்பாங்க இல்லையா? பல்காகவும் போயிடும். ஒரு சில நேரத்தில் நமக்கு வெயிட் பண்ணி இருந்ததுன்னா நமக்கு அந்த பல்பை வந்து நம்ம நல்லபடியாக காப்பாற்றணும் பாருங்கள். அதுக்காக இங்கே இது வேருக்குள்ளெல்லாம் இப்படி மண் இருக்கும். அந்த ஈரத்தன்மை இருந்தாவே பல்ப்ஸ் வந்து அழுகிடும். இதை என்ன ஒன்று உள்ளே வந்து அழுகாமல் பார்த்துக்கணும். அதுதான் மெயின் ரீசன். இப்போ பார்த்திங்களா, போட்டோன்னே தண்ணி எப்படி கலங்கியிருக்குது. ரெய்னி சீசனில் மழை பெஞ்சிட்ருக்கிற நேரம். அதோடு இல்லாமல் நம்ம மற்ற இதெல்லாம் காமிச்சேன் இல்லையா, ஃபஸ்ட்டு வீடியோவில் நம்ம சொல்லியிருப்பேன். நிறைய வந்து ப்ராசஸ் ஆகிட்டுருக்கிறதுனால நம்ம அதையும் டிஸ்டர்ப் பண்ண முடியாது. தனி பாட்டில் இருக்கிறது தான் நான் எடுத்து கொடுக்குறேன். கொஞ்சம் எடுத்து வச்சிடலாங்க. அடுத்து நமக்கு ஒயிட் எடுத்தோம் இல்லையா, அவங்களையும் தூக்கி இதை பாருங்கள், இது ஒரு பாட் நிறைய, இதை ஃபுல்லாக அப்படியே கொட்டிடலாம். அதே இதில் நம்ம இந்த தண்ணியில் கழுவுறதோட ப்ராசஸ் முடியலைங்க, அடுத்தடுத்து இருக்குது உங்களுக்கு. நான் ஏன்னா நீங்கள் நாளைக்கு உங்கள் வச்சு நம்மக்கிட்ட வாங்கின நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. அவங்களுக்கு இது போல் பல்ப்ஸ் நல்ல பெரிய நிறைய மெச்சூர்டு ஆனதுக்கப்புறம் அடுத்த ப்ராசஸ் இப்படி பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்காக தான் தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் இந்த மாதிரி செய்கிறேங்க. பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது. நல்லா அதுக்குள்ளே ஒரு பேபி பல்ப்ஸ் இருக்குது. இதை வந்து நான் ட்ரை பண்ணி இப்போ இந்த போல் நிறைய நம்ம எடுத்து பண்ணுறதுனால நல்லா இதை ட்ரை பண்ணி தான் நம்ம சேல் கொடுக்க முடியும். 1 2 நம்ம தனித்தனியாக இப்போ எடுக்கிறதுனால அப்போ ஒன்றும் இது இல்லை, நீட்டாக அப்போ க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்துருவோம். இப்போ இத்தனையும் ஒட்டுக்க வைக்கும்போது நம்ம சேவ் பண்ணுவோம்ல. ஒட்டுக்க நம்ம யாராவது கேட்டாங்கன்னா மொத்தமாக பல்காக இது போல் கொடுக்கும்போது அதுவும் தெரியும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவங்கக்கிட்ட சொல்லிடணும், நீங்கள் 1 வீக் கழித்து நான் இப்போது ஒரு சிங்கிள் பல்பு வாங்குறவங்களுக்கு கூட அப்படி தான் சொல்கிறதுங்க. 1 வீக் கழித்து நட்டு வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. கேமரா நான் வேறு ஒரு கையில் வச்சுட்டு ஒரு கையில் நான் எடுக்கிறதுனால சரியாகவும் தெரியலன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம இதெல்லாம் எடுத்து இதிலே வச்சிட்டோம்னா ஈரமாக இருக்கும் இல்லையா, கொஞ்சம் இந்த ட்ரேயில் போட்டு நம்ம கொஞ்சம் வச்சு விட்ருவோம். ஏன்னா டைம் ஆகிடுச்சு இல்லையா. இதை வந்து அப்புறமா நம்ம இதெல்லாம்
க்ளீன் பண்ணுறதை நான் காமிக்கிறேங்க. பாருங்க தண்ணி இருக்குது பார்த்திங்களா, அதுக்காக தான் இப்போ எடுத்து இந்த பிளேட்டில் நான் போட்டு வைக்கிறேன். இந்த பிளேட் ஃபுல்லாக நம்ம போட்டு வச்சிட்டோங்க. அடுத்தது இந்த இது ஒயிட்டெல்லாம் எடுத்தோம் இல்லையா, அதெல்லாம் இதில் எடுத்து வச்சிடலாம். ஏன்னா கஸ்டமர்ஸ் கேட்க கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சிடும். இன்னும் பெரிய ட்ரேயில் கூட இருக்குதுங்க இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே அது ப்ராசஸ் ஆகட்டும். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் இருட்டிருச்சுனால நம்ம டார்ச் லைட் வச்சு தான் உங்களுக்கு நான் இதெல்லாம் எடுத்து காமிச்சிட்ருக்குறேன். இப்போ இது ஃபுல்லும் நமக்கு வந்துடுது. அடுத்த ப்ராசஸ் என்னன்றதை நம்ம பார்க்கலாமுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதெல்லாம் வாஷ் பண்ணி கொண்டு வந்தோம் இல்லையா, இப்போ நான் நைட்டில் தானே எடுத்தோம். இப்போ அடுத்தது இங்கே பாருங்கள், நல்லா இப்போ கொஞ்சம் ட்ரை ஆன மாதிரி இருக்குது. இப்போ இதெல்லாம் என்ன செய்யலாம்னா இந்த ரூட்டெல்லாம் நான் கட் பண்ணணுங்க. இப்போ பாருங்கள் குட்டி குட்டி பேபி பல்ப்ஸாக இருக்குது பாருங்கள். இப்போ இது எல்லாமே நான் கட் பண்ண போகிறேங்க. இந்த பாருங்கள் காயமே இல்லை பாருங்கள், சும்மா வேரில் ஒட்டிகிட்ருக்குது. இந்த பாருங்கள் வேரில் தான் அது பின்னிட்டு இருக்குது அப்படியே. இந்த பாருங்கள் இது அங்கே வச்சு இப்படி பக்கத்தில் இருந்தனால அந்த தழும்பு, அவ்வளோதான். இப்போ இது உங்களுக்கு மதர் பல்பு, இதெல்லாம் சைடில் இருக்கிற பேபி பல்ப்ஸு. இப்போ நம்ம நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கிறேன், இது போல் தான் நம்ம க்ளீன் பண்ணி வைக்கணுங்க. அப்போ தான் அடுத்ததுக்கு நமக்கு அது அழுகல் வராமல் இருக்கும். இது நல்லா ட்ரை ஆகிடுச்சுன்னா புது ரூட்டட் வருங்க. இப்போ இது போல் வச்சிடணும். அதே சமயம் நம்ம பாட் பண்ணும்போது கால்வாசி கீழே இருக்கணுங்க, நிலத்துக்குள்ளே இருக்கணும், மண்ணில் இருக்கணும். முக்கால் பாகம் மேலே இருக்கணும். இது தாங்க பை நேச்சர். இதனுடைய சைஸு இவ்வளவு தாங்க, சரிங்களா. இப்போ இது ஒயிட்டு, இதுவும் ஒயிட்டு தானுங்க. இப்போ பார்த்துக்கோங்க ஒயிட்டு சுத்தூரம் எப்படி வந்திருக்குது. நம்ம இது போலையும் கொடுக்க முடியாதுல்ல, மொத்தமாக இதை ஒட்டிகிட்டு பாருங்கள் வச்சோன்னே வந்துருச்சு, வேரோடு அப்படி வருது வெளியே. தொட்ட உடனே அப்படியே வருது, ஃபுல்லாக அப்படியே வேரில் அப்படி பிடிச்சிட்ருக்குது. சும்மா இப்படி வச்ச உடனே வருது பாருங்கள். இப்போ இதுக்குள்ளாரையும் பேபி பல்ப்ஸ் இருக்குது பாருங்கள். ஏன்னா நம்ம இந்த வேர் இப்படி கட் பண்ணுறோம்ல, கட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காகவே அந்த சைடில் இருந்ததெல்லாம் வந்துடும். ஏன்னா அந்த வேரில் தானே இதெல்லாம் பின்னிட்டு இருந்ததுங்க. இப்போ இதை கட் பண்ணும்போது என்ன ஆகும், அதுவே வந்துடும். அதனால தான் நம்ம எடுத்துடுறதுங்க, சரிங்களா. என்னடா இவங்க அதெல்லாம் எடுத்துகிட்டு கொடுக்குறாங்களே அப்படின்னு நினைக்க வேண்டாம். அது இதுதாங்க, இது போல் தான் வரணும். இப்போ நம்ம இதை கட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக் அது என்ன ஆகும், அந்த பக்கத்தில் இருக்கிற பேபி பல்ப்ஸ் எல்லாம் தன்னை போல் கீழே விழுந்துருங்க. இதை இப்படி வாஷ் பண்ணி நல்லா நீட்டாக தொடச்சி நம்ம பதப்படுத்தி எடுத்து வைக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு மொத்தம் எத்தனை பல்ப்ஸ் இருக்குதுன்னு பார்த்து நான் இதையும் இப்போ சேல் கொடுக்குறேன். நீங்கள் வேணுங்கிறவங்க நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டுக்கலாம். கலர்ஸ் என்ன நான் முன்னாடியே சொல்கிறேன். இது அப்பவும் இது என்ன கலருங்கன்னு கேட்குறாங்க. பிங்க் அண்டு ஒயிட்டுங்க, சரிங்களா. இது நீங்கள் பேத்தர்ஸில் அழகாக டிசைன் பேசிக்கில் இருக்கிறவங்க அழகாக வச்சு வளர்க்கணும், கூட்டமாக பார்க்கணும், பேசிக் வெரைட்டிஸ் வாங்கி வளர்க்கணுன்றவங்க நீங்கள் இந்த இதுவை வாங்கலாமுங்க. ப்ரைஸும் ரீசனபிள், ரொம்ப கம்மியாக தான் இருக்குங்க. அதனால் மொத்தமாக கூட்டமாக வச்சு பார்க்குறதுக்கு நீங்கள் இதை வாங்கிக்கலாமுங்க. நான் லாஸ்ட்டில் ஃபைனலில் உங்களுக்கு மொத்தமாக எத்தனை பல்ஸ் வந்திருக்குன்னு பார்த்துட்டு காம்போவாக கூட உங்களுக்கு ஒரு இது கொடுக்குறேங்க, ஆஃபரில் கொடுத்துட்றேங்க, சரிங்களா. இதெல்லாம் முடிச்சுட்டு பார்க்கலாமுங்க. இப்போ நம்ம எல்லாம் க்ளீன் பண்ணிட்டோங்க. பாருங்கள் எவ்வளவு தோல், இந்த வேறு இந்த இதெல்லாம் எடுத்துருக்குறோம் பாருங்கள். அந்த இலையெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி, ஏன்னா அந்த ஈரத்தோடு நம்ம வச்சிட்டோம்னா பாருங்கள் அந்த தோல் அந்த தண்ணியில் போட்டு அலசுகிறோம் இல்லையா, ஊறும்போது அப்படியே ஒரு மாதிரியே உள்ளே இருந்தது. அதை இந்த தோலை எடுத்துட்டோம்னா அந்த ஈரத்தன்மை போயிடும். அப்போ பல்ப் நல்லா மெச்சூர்டாக நல்லா உங்களுக்கு என்ன சொல்கிறது, கல் மாதிரி இருக்கும். இப்போ நம்ம அந்த இதில் பார்க்கும்போது எடுத்தோம் இல்லையா, இப்போ இது ஓரம் தள்ளிடுவோம். இப்போ அடுத்தது இப்போ அதுலேருந்து க்ளீன் பண்ணது பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குது. இப்போ இதுதான் உங்களுக்கு நான் அப்பயே சொல்லிட்டேன், இது எல்லாம் மெச்சூர்ட் ஆனது. இதனுடைய பேசிக் நேச்சர் என்னென்னா சின்ன சைஸாக தான் வரும். இப்போது இது
இதிலே காமிச்சிருப்பேன் பாருங்கள். வந்து கொஞ்சம் பெருசு, இதெல்லாம் வந்து நல்லா பெருசுங்க. இங்கே பாருங்கள். இப்போ இது வந்து நார்மல் ப்ரைஸுக்கு நம்ம கொடுக்கறதுங்க இது, சரிங்களா? இது வந்து நார்மல் ப்ரைஸுக்கு கொடுக்கறது பாருங்கள். இதெல்லாம் நார்மல் ப்ரைஸ் கொடுக்குறதுங்களா. இப்போ உங்களுக்கு நான் சொன்னது என்னென்னா 10 ருபீஸ். இதுவும் கொஞ்சம் மேபி பார்க்கும்போது கம்மியாக தான் இருக்கும். இது இந்த சமயம் ஆஃபரில் நான் கொடுக்கறது, சரிங்களா? இந்த ஒரு பல்ப் வந்து 10 ருபீஸ், சரிங்களா? இது வந்து 10 ருபீஸ். இதை விட சின்னதாக இருக்கிறது உங்களுக்கு வந்து 5 ருபீஸ். நான் அப்பயே சொல்லிட்டேன். இங்கே பாருங்கள். இந்த பல்ப்ஸுக்கும் எல்லாம் க்ளீன் பண்ண திருப்பி கை கழுவிட்டு வந்தேங்க. இப்போ பாருங்கள், இந்த பல்ப்ஸுக்கும் இந்த பல்ப்ஸுக்கும் வித்தியாசம் தெரியுது இல்லையா? இது வந்து 10 ருபீஸ், இது வந்து 5 ருபீஸ். அதுபோல் நான் கொடுக்குறேன். ஆனால் இது என்னடா 5 ருபீஸுன்றதுனால உங்களுக்கு வந்து இது மோசம் கிடையாதுங்க. இது வந்து நல்ல மெச்சூர்டானதான். இங்கே பாருங்கள், அந்த தழும்பு மாதிரி தெரியுது இல்லைங்களா? சைடில் பேபி பல்ஸ் இருந்தது. நான் எடுக்கும்போதே அந்த வேர் கட் பண்ணிட்டா வெளியே வந்துடும் சொன்னேன்னா, வெளியே கட் பண்ணிட்டா வேர் வந்துடும் சொன்னேன்னா, இதுதாங்க. அதனால தான் உங்களுக்கு இப்படி தெரியுது. ஆனால் சின்ன பல்பு கிடையாது. நீங்கள் வச்ச உடனே உங்களுக்கு வந்து பூ பூக்கும். இப்போ நம்மக்கிட்ட லாஸ்ட்டாக ஒரு கஸ்டமர் வாங்கியிருந்தாங்க, பல்காக வாங்கியிருந்தாங்க. ஒரு 10 பல்ப்ஸ் வாங்கியிருந்தாங்க. வீட்டில் வச்சு 10 நாளில் அவங்களுக்கு பூ பூத்துருச்சுங்க. நான் இதையே இந்த வீடியோலேயே நான் அதை வந்து அட்டாச் பண்ணி காட்டுறேங்க. ஸோ அதனால் உங்களுக்கு திணிக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதனால் என்ன ரீசன் சொல்ல வரேன்னா, இது வந்து நல்ல மெச்சூர்ட் பல்ப். இங்கே பார்த்தீங்களா? இது 10 ருபீஸ் தான். இங்கே தெரியுதுங்களா பக்கத்தில்? இது வந்து இதோடு உள்ளே ஒட்டி இருக்குது, சரிங்களா? இது வந்து மெச்சூர்டான பல்பு தான். உங்களுக்கு ஏன் இவ்வளோ தெளிவாக பொறுமையாக சொல்கிறேன்னா, அவளை சொல்லும் போது சிலர் வந்து தெரிய மாட்டேங்குது, பார்த்தீங்களா? இது வந்து 10 ருபீஸுங்க. இதை விட சின்னதாக இருக்கிறது எல்லாம் வந்து நமக்கு 5 ருபீஸ், சரிங்களா? இதெல்லாம் வந்து 5 ருபீஸ். உங்களுக்கு நிறைய வச்சு கூட்டமாக ஒரு தொட்டி நிறைய வச்சு பார்க்கணுன்றவங்க நீங்கள் இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் ஆல்ரெடி கொஞ்சம் உங்களுக்கு வீடியோ போடுறதுக்கு முன்னாடி வாட்ஸ்அப்பில் குரூப்பில் போட்டுட்டேங்க. கொஞ்சம் பேர் புக் பண்ணிக்கிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் இருக்குது சொல்லியிருக்கேன். சின்ன பல்ப்ஸாக இருக்குதுன்றதுனால நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இதுவும் மெச்சூர்டான பல்ப்ஸ் தான். சைஸ் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால தான் நான் உங்களுக்கு இந்த ப்ரைஸ். அதுவும் இல்லாமல் இந்த மழை சீசனில் நிறைய பேர் ஆசையாக இருக்கும் வாங்குறதுக்கு. ஸோ இந்த சமயம் நான் ஒரு ஆஃபராக கொடுக்குறேன். ஏன்னா இப்போ நம்ம வந்து எல்லாம் அப்ரூவ் பண்ணி எடுத்துட்டதுனால திரும்ப நான் இத்தனையும், ஏன்னா நிறைய இருக்குது இல்லையா, வைக்க முடியல. இன்னும் 2 பாட்டுக்கு மேலே நிறைய இருக்குது. கீழே வேறு நிலத்தில், இப்போ இதுவே நிலத்துலேருந்து தோண்டி எடுத்தது. ஸோ வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸும் நம்ம கஸ்டமர்ஸும் இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கிட்டோம், அவங்க வீட்லேயும் வளரட்டுன்றதுனால தான் நான் வந்து கம்மி பண்ணி கொடுக்குறேங்க. இது வந்து நம்ம இப்போ இது போன வருஷம் வந்து இப்போ ஏன் என்னால் இவ்வளோ கொடுக்க முடியுதுன்னா, இங்கே பாருங்கள், இந்த ட்ரேயில் ஃபுல்லாக இப்போ இந்த வாட்டி நான் அப்ரூவ் பண்ணலையே, எவ்வளோ நம்ம நோண்டி எடுத்து ஒரு தட்டு நிறைய காமிச்சோம் இல்லையா? நீங்களே நினைக்கலாம், என்னடா அவங்க இவ்வளோ காமிச்சாங்களே இப்போ கம்மியாக தானே காட்டுறாங்கன்னு. இப்போ பாருங்கள், இதுவே எவ்வளோ இருக்குது பாருங்கள். இப்போ இதெல்லாம் வந்து அதிலிருந்து விழுந்தது. நான் சொன்னேன் இல்லையா, எப்படி இருந்தாலும் விழுந்துரும்னு சொன்னேன்னா இல்லையா? இப்போ இதையெல்லாம் தான் இது போல் நான் போன வருஷம் போட்டு வச்சது தான். இப்போ உங்களுக்கு இது போல் வளர்ந்துருக்குது. இதே போல் இன்னும் 2 இடத்துல நான் போட்டு வச்சுருக்கேன். அதுவும் நிறைய இருக்குங்க. இதை விடவே நிறைய போட்டேன். இப்போ நான் ஒரு வாட்டி ஹேர் கட் கூட பண்ணி விட்டுருப்பேன். அதுலேயே திரும்ப வந்து கொத்து கொத்தாக பூ நம்ம ஃபுல்லாக பார்த்துருப்போம். இப்போ அதில் இன்னும் கூட மெச்சூர்ட் ஆகிடுச்சுங்க. அதையும் எடுக்கணும். எனக்கு டைம் இல்லாதனால நான் பண்ண முடியல. பாருங்கள், இவ்வளோ இருக்குது. இப்போ இதை திரும்பவும் வந்து நான் வேறு ஒரு இடத்துல நடப்புகிறேன். ஆனால் நடும்போது ஒரு டிசைன் பண்ணலான்ட்டு இருக்கிற ஒரு ஐடியாவில் இருக்குது. அதுவும் உங்களுக்கு வீடியோ நான் பண்ணி காட்டுவேங்க. இப்போ தெரியுங்களா? இப்போ ஏன்டா நம்ம அத்தனை இது எடுத்து நம்ம கழிச்சு இவ்வளோ க்ளீன் பண்ணி நம்ம மொத்தத்தில் இந்தாங்கன்னு அப்படின்னு போடாமல், ப்ரைஸும் இன்க்ரீஸ் பண்ணாமல், நம்ம கஸ்டமருக்காக ஒரு ரீசனபிளான ப்ரைஸுக்கு நான் வந்து கொடுக்குறேங்க. இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கங்க, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்தது ஒயிட் கலர் நம்ம எடுத்தோம் இல்லையா, ஒயிட் கலர். அது ஸ்பெல்லிங்ஸ் வேறு சட்டுன்னு நுழைய மாட்டேன். அதனால் நான் ஒயிட்டுன்னே சொல்லிடுறேன்.
அது பேர் என்னென்னா போர்த்தோரைசென்சிஸ். அது வாயிலேயே நமக்கு உச்சரிப்பு சட்டுன்னு வர மாட்டேங்குது. அதனால தான் நான் ஒயிட்டுன்னு சொல்லுது, போர்த்தோரைசென்சிஸ். சரிங்களா, அதனுடைய நேம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இசட் போர்த்தோரைசின்ஸ். சரிங்களா, நேம் வந்து நான் இதில் டைப் பண்ணி அனுப்பிச்சி விட்றேங்க. இதனுடைய பல்ப்ஸ் எல்லாம் பாருங்கள். இதுவும் வந்து ஒயிட்டு தாங்க. இப்போது இதில் வந்து பாருங்கள், பை நேச்சுரல் அதனுடைய பல்ப்ஸ் காட்டுறேன். இங்கே பாருங்கள், இதில் வந்து பெரிய பல்ப்ஸுங்க. இதில் நல்ல பெரிய பல்ப்ஸு. நம்ம இந்த ப்ரைஸுக்கு நம்ம கொடுக்கவும் முடியாது இல்லைங்களா. அதனால தான் நீங்கள் என்னடா அப்படின்ட்டு நினைக்க வேண்டாம், பெருசு பெருசாக காமிச்சோம். இதை வந்து நான் 10 ருபீஸ்க்குலாம் நான் கொடுக்க முடியுமா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பாருங்கள், இதெல்லாம் பெருசு. இது வந்து நார்மலாக வந்து நம்ம கேட்குறவங்களுக்கு சிங்கிள் பல்புன்றதில் கொடுக்கறதுல வச்சுருக்கேன் இதெல்லாம். சரிங்களா, அதுக்காக உங்களுடைய பல்ப்ஸ் நான் கொடுக்கறது அது மோசமும் இல்லை. நான் காமிச்சேன் இல்லையா ஒரு பெரிய பல்ப்ஸ், அது மதர் பல்பு தான். அது வந்து இப்போ கடைசியில் பார்த்தா அது இந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி டைப்பில் தான் இருந்ததுன்னு வைங்க. இது போல் தான் இருந்தது. இது சுத்தூரும் ஒரு ரவுண்டுக்கு ஃபுல்லாக பேபி பல்ப்ஸு, அதுக்கு கீழே ஃபுல்லாக இருந்தது. அப்படியே நான் அது கூட சொன்னேன் இல்லையா, அது அந்த இதோட இன்னொரு கொத்து காமிக்கும்போது அதுவே 1/4 கிலோ பிடிக்கும்னு சொன்னேன்னா இல்லையா, அது நடுவில் வரும்போது இப்படி தான் இருந்துச்சு மதர் பல்பு. ஸோ அதை சுற்றி வந்த பல்ப்ஸுங்க கூட நமக்கு என்னன்னா பேபி பல்ப்ஸ் அதுக்குள்ளே இருந்தது. அதையும் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஸோ இது வந்து இவ்வளோ வந்திருக்குதுங்க. இது வந்து சிங்கிளாக கேட்குறவங்களுக்கு நான் வந்து இதை கொடுத்துருவேங்க. சரிங்களா, உங்களுக்கு வந்து 10 ருபீஸ் 5 ருபீஸ்ன்றது வந்து இது பாருங்கள். இப்போ இதுவே வந்து உங்களுக்கு 10 ருபீஸ். இங்கே பாருங்கள், நான் ஜூம் பண்ணி காட்டல, சும்மா அப்படியே தான் வச்சுருக்கிறேன், பெருசும் எதுவும் காட்டலை. இப்போ இந்த பல்ப்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு 10 ருபீஸுங்க. இங்கே பாருங்கள், இதுலேயே வந்து உங்களுக்கு பேபி பல்ப்ஸ் இருக்கும் சைடில். ஒவ்வொரு இதுலேயும் நல்லா மெச்சூர்டானது. இதை பாருங்கள், இதுலேயும் இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? 10 ருபீஸ்க்கு இது. ஸோ என்னென்னா நம்ம மக்கள் வந்து இந்த மழை சீசனில் பூ பார்க்கட்டும், பேசிக் வெரைட்டிஸ் கூட இல்லாதவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. அப்படி இருந்தாலும் 1 2ன்றதை விட ஒரு 5-6 பூ ஒரு தொட்டி நிறைய மொத்தமாக பார்த்தோம்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். இங்கெல்லாம் பாருங்கள், நல்ல கல் மாதிரி இருக்குது. இதில் நல்ல ஒர்த்து. இதை வெளியே கொடுத்தா நான் தனியாக கூட கொடுக்கலாம். ஏன்னா எனக்கு வந்து நம்ம கஸ்டமருடைய என்ன சொல்கிறது, அவங்களுடைய விருப்பம் தான். இதில் வந்து உங்களுக்கு இது வந்து 10 ருபீஸுங்க. இப்போ இது வந்து 5 ருபீஸ். சரிங்களா, இது வந்து 10 ருபீஸ், இது வந்து 5 ருபீஸ். உங்களுக்கு இதில் எத்தனை வேணும் அப்படின்ட்டு. ஆனால் இன்னும் ஒன்று, இது ஆஃபரில் நான் கொடுக்குறேன். அதோடு நீங்கள் வேறு ஏதாச்சும் ஒரு பல்ப்ஸு வாங்கினாலோ இல்லாட்டி ஃபாலோஜஸ் எதாவது பிளான்ஸ் எதாவது வாங்கினா ஒரு 500 ருபீஸ்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா இந்த ஆஃபரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த ஒரு இப்போ 100 ரூபாய்க்கு வாங்கின 100 ரூபாய்க்காக கொரியர் சார்ஜே நமக்கு வருது இல்லையா. ஸோ நீங்கள் வந்து இதோட வேறு எதாவது வாங்கினீங்கன்னா இந்த ஆஃபர் உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். அதையும் சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக நான் இதை திணிக்கிறேன்னு சொல்ல, இது உங்களுடைய விருப்பம். இது நீங்கள் எத்தனை வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா. இதுலேயே வந்து பாருங்கள், சின்ன பேபி பல்ப்ஸில் எப்படி இருக்குன்றதை பாருங்கள். அதையும் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், இதனுடைய பேபி பல்ப்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குது. என்னால் இதுவும் இதனுடைய இது தான் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு 5 ருபீஸ்க்கு கொடுக்கலாம். இது பாருங்கள், இது நான் நோண்டி எடுக்கும்போது கொஞ்சம் கட் ஆகிடுச்சு. அதனால் நான் இதை வந்து திருப்பி பாட் பண்ணிடலாம். இது வந்து நான் கொடுக்கல. இப்போ இதுலேயே வந்து இன்னும் கூட இது பெருசாலாம் இருக்குது இல்லையா. இங்கே பாருங்கள், இன்னும் கூட பார்க்குறேன். இதை பாருங்கள், இது கூட இந்த இடத்துல கொஞ்சம் நோண்டி எடுக்கும்போது காயமாயிடுச்சு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து எனக்கு 5 ருபீஸ்ன்னு கொடுத்தா உங்களுக்கு தெரியவா போகுது இந்த பல்ப்ஸினுடைய சைஸு. ஏன் வந்து உங்களுக்கு இதனுடைய ஃபுல் சைஸே வந்து இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லி நான் காட்டுறேன். இதோட ஃபுல் சைஸே இவ்வளோதான்னு சொல்லி காட்டுறேன். இது வந்து பேபி பல்ப்ஸ். சரிங்களா, இதுலேயே வந்து உங்களுக்கு நான் வந்து 10 ருபீஸ்க்கு 5 ருபீஸ்க்குன்னு சொல்லி நான் இப்படி சொல்கிறேன். 10 ருபீஸ், இது 5 ருபீஸ். இது எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள், க்ளவுடியாக இருக்குது. இது நல்ல வயபிளாக இருக்குது. இப்போ இது வந்து பச்சையாக இருக்கா, கொஞ்சம் சுருங்குச்சுன்னா கொஞ்சம் சின்னதாக போகும். இது வந்து பேபி பல்ப்ஸ்ன்னு சொல்லி நான் வச்சிடுறேங்க. இது வந்து உங்களுக்கு 10 ருபீஸ், இது வந்து 5 ருபீஸ். எனக்கு இது சொல்ல தெரியாதுங்களா,
இது ஒரு ரேட் கொடுக்கலாம்ல, ஏன் நம்மளுடைய மக்களுக்கு அப்படி. ஆனால் இதுவும் நல்ல மெச்சூர்டானது, கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்துடும். ஆனால் நான் வந்து இது ஃபுல்லாகவே என்ன பண்ண போகிறேன், அந்த பிங்க் கலர் சொன்னேன் இல்லையா, அதே போல் இதையும் வந்து நான் டிசைன் பண்ண போகிறோம். அது என்னன்றதை நம்ம பார்க்கலாம், சரிங்களா? அதையும் நான் ஒரு வீடியோ பண்ணி காட்டுறேங்க. அது நாளைக்கு ஃப்யூச்சரில் உங்களுக்கு இது ஒரு ஐடியாவாக கிடைக்கும். நமக்கு கிராண்டிஃப்ளோரா கொஞ்சம் வேறு பல்ஸோடு மிக்ஸ் ஆகிடுச்சு, அதனால் எல்லாமே ஒன்றா போட்டு வச்சுட்டேங்க. இன்னும் கூட கொஞ்சம் இருக்குது, அதை வந்து நான் எடுக்கலைங்க. அது ஒரு இடத்துல நட்டு வச்சுட்டேன். ஏன்னா இந்த சமயம் நான் இப்படி நோண்டுறது எனக்கு இப்போ ஐடியாவே இல்லை, சரி டைம் வேறு இல்லைங்களா, அதனால் எடுக்கலை. அதனால் கொஞ்சம் பல்ஸை மட்டும் நான் என்ன பண்ணேன், மாற்றி நட்டு வச்சேன். இப்போ அந்த பக்கத்தில் இதை செப்பரேட் பண்ணி வச்சுட்டு கிராண்டிஃப்ளோரா வர்றது எல்லாம் மட்டும் எடுத்துகிட்டு மீதி எதாவது மிக்ஸ் ஆனதை மட்டும் தனியாக செப்பரேட் பண்ணணும். ஸோ அதனால் எனக்கு வந்து மிக்ஸ் ஆகிட்டதுனால எனக்கு உங்களுக்கு இதை கொடுக்கறதுக்கு எனக்கு சாக்ரிஃபைஸ் வரல. ஸோ அதனால் நெக்ஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு கிராண்டிஃப்ளோராலாம் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நான் ரெடி பண்ணிடுறேங்க. அடுத்தது வந்து கேண்டிடாவும் ஒயிட் கலர் தான். ஏன்னா இப்போ கேண்டிடா கொடுக்க வேண்டாம், ஏன்னா நம்ம இதுவே வந்து பேசிக் ஒயிட் தானே அது. ஆனால் அது வேறு மாதிரி இருக்கும் ஒயிட்டு, ஆனால் அதுவும் நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் ஏன் சரி வேறு இதோடு நம்ம கொடுக்கும்போது கொடுத்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். இது வந்து பெருசுங்க, இது கேண்டிடா வந்து நல்ல பெருசு. ஆனால் ப்ரைஸ் வந்து வித்தியாசங்க. அந்த இது வந்து பேசிக் வெரைட்டிஸ் ப்ரைஸை விட இது வந்து வித்தியாசம், அதனால் அந்த இதுக்கு கொடுக்க முடியாதுங்க. ஸோ அதனால் நெக்ஸ்ட் டைம் அடுத்த வாட்டிக்கு பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து சின்ன சைஸாக இருக்குது, சரிங்களா? இதுலேயே கேண்டிடாலே பேபி பல்ஸ் இது இருக்குது பாருங்கள். இது எவ்வளோ, இது கூட ஒரு ப்ரைஸும் கொடுக்கல, சரி நம்ம மக்களுக்கு நல்லதாகவே கொடுக்கலாம், இன்னும் நல்லா வளர்த்தி கொடுக்கலான்ட்டு இருக்குதுங்க. இது வந்து சின்னதாக தான் இருக்குது. இது கூட நான் எனக்கு சொன்னால் உங்களுக்கு தெரியவா போகுது, இது ஒரு 10 rupees 5 rupeesன்னு சொன்னால் அது வேண்டாம், தப்பு. அடுத்த வாட்டி நீங்கள் என்கிட்ட வரணும், வாங்கணும். உங்கள்கிட்ட வாங்கினது நல்லா இருந்ததுங்க. இப்போ பாருங்கள், ஒரு கஸ்டமர் வச்சு 10 நாள்லேயே பூத்துதுன்னு சொல்லி காமிச்சாங்க. இத்தனைக்கும் இப்போ உங்களுக்கு காமிச்சோம் பார்த்தீங்களா, அதை விடவே சின்னதாக தான் இருந்தது சைஸ். அவங்களுக்கு அந்த பல்காக தான் கொடுத்தேன் நான், ஒரு 10 பல்ப்ஸ் கொடுத்தேன் நான். கொஞ்சம் பெருசு சைஸில் தான் ஆஃபரில் கொடுத்தேன் நான். அதுவும் அவங்களுக்கு 100 rupees பக்கம் தான் வாங்கினாங்க. ஒரு 5 இது வாங்கினாங்க, செட்டு 500 ரூபாய்க்கு மொத்தமாக வாங்கினாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து நல்லா பூத்துருச்சு. அவங்களுக்கு பேத்தர்ஸில் வச்சு அழகாக டிசைன் பண்ணணும்னு சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கு பல்காக கொடுத்துட்டேன். இப்போ அதனால் திருப்பி நம்ம 2வது வாட்டி பாட் பண்ணோம், ஏன்னா கொஞ்சம் பேருக்கு கொடுக்கணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் எடுத்ததில் சிங்கிளாக கேட்குறவங்களுக்கு கொடுக்கணுன்றதுக்காக எடுத்துட்டேன். இப்போ அதில் தான் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்ததுனால நான் உங்களுக்கு கொடுக்கலான்ட்டு நான் இது ஆஃபர் போடுறேங்க. இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. இது ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் இந்த ஆஃபர் போயிட்டுருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஒரு பண்ணி கேட்டுக்கோங்க, இது இருக்கா. நான் வந்து அதே சமயம் நான் திணிக்கலை, அதையும் ஒன்று சொல்லிடுறேன். வேறு எதாவது வாங்கும்போது இது வாங்கிக்கோங்க, இல்லை பல்காக வாங்கினாலும் வாங்கிக்கோங்க. நம்மளோட இது வந்து சொல்லிட்டேன். அப்படி பண்ணும்போது தான் இல்லைன்னா பேக்கிங் தூக்கி போட்டுருவாங்க இல்லையா, அதுக்காக தான் சொல்கிறேன், உங்கள் நல்லதுக்காக தான் சொல்கிறேன். அப்புறம் வேறு என்ன உங்கள்கிட்ட சொல்கிறது, எல்லாமே டீட்டெயில்ஸ் உங்கள்கிட்ட எல்லாம் சொல்லிட்டேன் இல்லையா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ. இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து என்னோடய வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்யூ. அப்படி இருந்தால் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் மறக்காமல் எஸ்ஜே வர்ஷினிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ.